ஸ்கூலில் படிக்கும்போது ஆடு மேய்க்கிறேன்னு எனக்கு ரொம்ப ஆர்வம். 25 ஆடு தந்தாங்க. அந்த 25 ஆட்டை ஒரு 2 வருஷ காலம் மேய்ச்சேன். போகலான்னு இன்ட்ரெஸ்ட் இருக்க தான் செய்யுது. இருந்தாலும் ஒருவேளை நம்ம அதில் போய் தோற்றுருவணுங்கிற ஒரு தன்னை பயந்தனால தான் போக முடியல. எல்லாரையுமே நம்மளும் வாழலாம், எங்கேயும் போய் நிற்கலான்னு ஆசை இருக்க தான் செய்யுது. மத்தியானம் சாப்பாடு கிடையாது, கொண்டு போனால் தான் உண்டு. ஒரு தவிச்ச தண்ணி குடிக்க முடியாது. ஒரு சும்மா இருக்க காரணம் என்னென்னா, எல்லோரும் டீசெண்டாக ஃபேன் ஷர்ட்டை போட்டுட்டு நல்ல டையெல்லாம் கட்டிட்டு போகிறாங்க. நம்ம மட்டும் இப்படி கஷ்டப்படுறோமே. நம்மகிட்ட வாங்குறது நார்மல் ரேட்டுக்கு வாங்குவாங்க, அவங்க விற்கிறது ஹை ரேட்டுக்கு விற்பாங்க. இது நம்ம கொடுத்துட்டு சந்தையில் போய் கேட்டால் நமக்கு அதோட கூட்டின ரேட்டுக்கு தான் தருவாங்க. அண்ணா வணக்கம்ண்ணே. வணக்கம். இப்போ பலதரப்பட்ட தொழில்கள் இருக்குது. ஆடு மேய்த்தலில் வெள்ளாடு, நாட்டாடு, செம்மறி ஆடு நிறைய இருக்குது. நீங்கள் செம்மறி ஆடை தேர்ந்தெடுக்கிறதுக்கு என்ன காரணம்? அதுலேயும் மேய்ச்சல் முறையில் தேர்ந்தெடுத்துருக்கீங்க? இது நாங்கள் அப்பா காலத்துலேருந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்பா நான் ஸ்கூலில் படிக்கும்போது ஆடு மேய்க்கிறேன்னு எனக்கு ரொம்ப ஆர்வம். அப்பா ஆடு மேய்க்க போயிட்டு இருந்தாங்க. அந்தால கொஞ்ச நாள் ஒரு 5 வருஷ காலம் ஆடு மேய்ச்சேன். அதுக்கப்புறம் அப்பா முடியலன்ட்டு ஆடெல்லாம் விற்றுட்டாங்க. எனக்கு ஒரு 25 ஆடு தந்தாங்க. 25 ஆடு தந்தாங்க. அந்த 25 ஆட்டை ஒரு 2 வருஷ காலம் மேய்ச்சேன். அதுக்கு பிறகு கொஞ்ச நாள் இருந்தேன். 25 ஆடு மேய்ச்சிட்டு அதுக்கு பிறகு ஒரு 20 ஆடு வாங்கினேன் பணம் கொடுத்து. அப்படியே வச்சு அதுக்கு பிறகு ஒரு 20, அப்படியே ஒரு 40 ஆடு நானே வாங்கினேன். வாங்கி தான் இப்போ 150 ஆடாக வச்சுருக்கேன். எத்தனை வருஷத்தில் முதல்ல நீங்கள் இந்த தொழிலுக்கு வந்து வருஷத்தில் எத்தனை வயசு இருக்கும்? இப்போ எத்தனை வயசு ஆகிடுச்சு? நான் 2007 தொழிலுக்கு வந்தேன். 2007? ஆமாம். 15 வருஷம் ஆகிடுச்சு. 15 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். மேய்க்க போகிறது ரொம்ப கஷ்டம், இடங்கள் கிடையாது. சில இடத்துல விடமாட்டாங்க, பேசுவாங்க, மானாங்கண்ணியாக ஏசுவாங்க. சில இடத்துல அடிக்கையும் வருவாங்க. அதெல்லாம் பயங்கர கஷ்டம் உண்டு. மழை காலத்தில் ரொம்ப கஷ்டப்படணும். நிம்மதியாக ஒரு நேரம் இருக்க முடியாது. இப்போ ஒரு நாள் வேலை, அதாவது காலையிலேருந்து நைட்டு வர ஒரு நாள் வேலைனா என்னென்ன வேலைகள் இருக்கும்? காலையிலேருந்து நைட்டு வரனா காலைல வந்து இந்த தட்டியெல்லாம் அடிக்கணும். அப்புறம் சின்ன குட்டிகளுக்கு பால் கொடுக்கணும். பால் கொடுத்து அடைச்சிட்டு 8 மணிக்கு வீட்டுக்கு போய் சாப்பிட்டுட்டு வந்து 10 மணிக்கு கொண்டு போவேன். 10 மணிக்கு கொண்டு போயிட்டு நைட்டு 7 மணிக்கு கொண்டு வருவேன். அதுக்கு பிறகு பால் கொடுக்கணும். இந்த டேமேஜான கால் ஆடு நோய்களுக்கு ஊசி போடணும், அதெல்லாம் போடுவேன். நைட்டு சாப்பிட்டுட்டு காவலுக்கு வருவேன். இப்போ ஆடு மேய்ப்பலில் வந்து எல்லா இடத்துக்கும் கொண்டு போக அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ சுற்றி அடைச்சிங்களா ஒவ்வொருத்தோடத்தையும் பட்டி? ஆமாம். எப்படி நீங்கள் அனுமதி வாங்குவீங்க? இது அவங்க தோட்டத்துக்காரங்க கிட்ட அனுமதிக்கு அவங்க போடணும்னு சொல்லுவாங்க. உரத்துக்காண்டி. தோட்டத்துக்காரங்களுக்கு உரத்துக்காண்டி? ஆமாம், உரத்துக்காண்டி. அவங்க இப்போ கூப்பிட்டு கேட்போம். இப்போ நோய் மேலாண்மை வந்து எந்த டைமில் எந்த நோய் வருதுன்னே சொல்ல முடியல. அதுக்கு நீங்கள் முன்னெச்சரிக்கையாக நாங்கள் தடுப்பூசி போடுவோம். PPR, அப்புறம் கிருமிக்கு மருந்து வாங்கி கொடுப்போம். இப்போ செம்மறியில் நிறைய இனங்கள் இருக்குல்ல, என்னென்ன இனங்கள் இருக்கு? என்கிட்ட இருக்கிறது இது ஒரிஜினல் நாட்டாடு தான் இருக்குது. ஆமாம், ஒரிஜினல் நாட்டாடு. விற்பனை வாய்ப்பு இப்போ ஒரு வருஷத்தில் வந்து இந்தந்த டைமில் வந்து இப்படி இருக்காது. அது இப்போ ஏற்கனவே விலை ரொம்ப டல்லாக தான் இருக்குது. அதனால் விற்பனை எப்படி பண்ணுவீங்க? விற்பனைனா நமக்கு தேவை உள்ள ஆடுகளை வச்சுட்டு மிச்ச குட்டி ஆடுகளை விற்போம். எந்தெந்த வழிகளெல்லாம் பண்ணலாம்? யார்கிட்ட கொடுப்பீங்க? நாங்கள் ஃபுல்லாக வளர்ப்புக்கும் கொடுப்போம், தீபாவளி கசாப்புக்கும் கொடுப்போம். ரம்ஜான் நல்லா இருக்கும். ஆமாம், அந்த டைமில் வந்து விலை வந்து அதிகமாக தான் இருக்கும், நார்மலாக தான் இருக்கும். நம்மகிட்ட வாங்குறது நார்மல் ரேட்டுக்கு வாங்குவாங்க, அவங்க விற்கிறது ஹை ரேட்டுக்கு விற்பாங்க. இதே நம்ம கொடுத்துட்டு சந்தையில் போய் கேட்டால் நமக்கு அதோட கூட்டின ரேட்டுக்கு தான் தருவாங்க. நீங்கள் சந்தையில் கொடுக்காம டேரெக்டாக நீங்களே அந்த கஸ்டமர்கிட்ட நம்ம இங்கனோடி வர கஸ்டமர்கிட்ட தான் கொடுப்போம். நம்ம கொண்டுட்டு சந்தைக்கெல்லாம் போக முடியாது, டைரெக்டாக வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. எப்படி நீங்கள் ஒரு ஆடை வந்து கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கலாம், எப்படி கொடுப்பீங்க? ஒரு ஆட்டோட ரேட்டா? ஒரு ஆடை கொடுக்குறீங்கன்னா எந்த ஆடை கொடுப்பீங்க? இதில் நமக்கு இந்த குட்டி ஒரு 6 மாதம் 3 மாதம் சைஸில் உள்ள குட்டி மாதிரி வயசான ஆடு. இப்போ 3 மாதத்துல இருந்து வயசான ஆடு வர ரேட் எப்படி வச்சு கொடுப்பீங்க? ஒரு கிலோ கணக்கு வச்சு தான் கொடுப்பீங்களா? கிலோ கணக்கு, எடை கணக்கெல்லாம் கிடையாது. எடை கணக்கெல்லாம் கிடையாது, சும்மா ஒரு குத்து மதிப்பான ரேட். ஆமாம். இப்போ கிடாக்கள்லாம் இருக்குது, எத்தனை பெண் ஆடுக்கு எத்தனை கிடா இருக்கணும்? இப்போ நம்ம ஒரு 150 ஆடு வச்சுருக்கோம்னா ஒரு 3 கிடா 2 கிடா போடலாம், நம்ம தேவையை பொறுத்து போட்டுக்கலாம். சரி, இப்போ ஒரு வருஷத்தில் என்னென்ன செலவுகள்லாம் இருக்கும்னு உங்களுக்கு இருக்குங்களா? இப்போ இடம் பெயர்ந்து போச்சுல நிறைய இடம் போகும்போது இங்கேருந்து நாங்கள் இப்போ இங்கே நாகர்கோவில் பக்கம் கொண்டு போவோம். ஆமாம், ரொம்ப தூரம். அது ஒரு நாள் நைட்டும் பகலும் நடக்க வேண்டியது இருக்கும். இந்த நாகர்கோவில் பக்கம்லாம் கொண்டு போகிறதுக்கு என்ன காரணம்? உங்கள் ஊர் அங்கே இங்கே மழை இருக்காதுல்ல, அங்கே 3 மாத காலம் தான் மேயும். 3 மாதம் தான்? ஆமாம், 3 மாத காலம் மேயும் போது அங்கே நாங்கள் மேய்ச்சலுக்கு போவோம், வயல் அறுக்கவும் போவோம்.
இப்போ விற்பனை முறைன்னு சொல்கிறீங்களா, விற்பனை முறையில் இப்போ உடையில் இப்படி ஆட்கள் இருக்குது, நாங்கள் என்னால் பண்ண முடியல அப்படின்னு சொல்லி நீங்களே ஒரு எல்லாரும் இப்போ ஆடு மேய்க்கிறவங்களாம் சேர்த்து டைரெக்டாகவே பண்ணுற மாதிரி நீங்கள் எதுவும் மூவ் பண்ணலையா? அதெல்லாம் முயற்சி பண்ணலை. அதெல்லாம் யாரும் ஒத்து சேர்ந்து வர மாட்டாங்க. உங்களுக்கு வந்தால் உங்களுக்குன்னு விதி. இப்போ அப்ராக்சிமேட்டாக உங்கள்கிட்ட எவ்வளோ ஆடு இருக்கும்? என்கிட்ட ஒரு 150 ஆடு இருக்கும். 150 ஆடு இருக்குங்க. 150 ஆடு. 150 ஆடில் வந்து இப்போ வருஷத்துக்கு எவ்வளோ குட்டி கிடைக்கும், எவ்வளோ வந்து நம்மளுக்கு சேல்ஸ் பண்ணுற மாதிரி ஒரு வருஷத்துக்கு வரும்? வருஷத்துக்கு ஒரு 60 குட்டி கிடைக்கும். 60 குட்டியில் ஒரு 40 குட்டி வரும், மிச்சம் டேமேஜ் ஆயிரும். இப்போ 60 குட்டியில் 40 குட்டி சேல்ஸ் ஆகும்னு சொல்கிறீங்களா? ஆமாம். இப்போ அப்ராக்சிமேட்டாக ஒரு 50 குட்டினாலும் வச்சுக்கோங்க. 50ல் வந்து நீங்கள் பெண் ஆடுனாலும் சரி ஆண் ஆடுனாலும் சரி எது விற்பனையில் அதிகமாக போகுது, என்ன யூஸ்க்காண்டி அதிகமாக வாங்குறாங்க உங்கள்கிட்ட? ஆண் ஆடு தான் யூஸ் பண்ணி வாங்குவாங்க. இப்போ மேய்ச்சல் முறையில் நீங்கள் வளர்க்குறதுனால உங்களுக்கு இப்போ நீங்கள் வளர்க்குறீங்க, உங்களுக்கு ஒரு நாள் சம்பளம் ஒரு 500 வச்சாலும் மாதத்துக்கு 15 ரூபா ஆச்சு. ஆமாம். இப்போ ஒரு வருஷத்தில் ஒரு மாதத்தில் இல்லை ஒரு வருஷத்தில் இவ்வளோ ஆடு விற்று 15,000 வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்ராக்சிமேட்டாக உங்களுக்கு ஒரு 1,50,000 ரூபா 1,80 வந்துடும் சம்பளம். அதெல்லாம் போக எவ்வளோ ரூபா வருமானம் வரும்? வருமானம் அது சம்பளம் தான் வரும், வேறு அதை மிஞ்சி எல்லாம் ஒன்றும் வந்து கிடையாது. சரி, ஒரு அப்ராக்சிமேட்டாக நீங்கள் இவ்வளோதான் விற்பீங்க அப்படி மட்டும் நீங்கள் சொன்னால்? நீங்கள் சொல்கிறீங்களா ஒரு மாதம் ஒரு 15,000 ரூபா கணக்கு போட்டிங்கன்னா ஒரு 120 கிட்ட நிற்கும். மிச்சம் பூரா அதில் ஆட்டுக்கு மருந்து கொடுத்தேன், ஏற்று கூலி இறக்கு கூலி அந்த மாதிரி போயிடும். உங்கள்கிட்ட வந்து கேட்கக்கூடியவங்க அதிகமாக என்னென்ன ஆடுகளை கேட்குறாங்க? எங்ககிட்ட கேட்குறது சிலவங்க வளர்க்குறதுக்கு ரொம்ப ஆசைப்பட்டு இந்த ஆண் ஆடு கேட்பாங்க, நல்ல கலராக இருக்குத. நாங்கள் 1 2ன்னு சில ஆளுக்கு ரொம்ப விரும்பி கேட்டால் கொடுப்போம், இல்லைன்னா கொடுக்க மாட்டோம். நமக்கு மொத்தமாக கொடுக்கறது தான் ரேட்டு இதாகும். இப்போ நீங்கள் வெள்ளாடுல இருந்து செம்மறியாடை தெரிஞ்சதுக்கு என்ன காரணம்? வெள்ளாடு வந்து வேலிகள் தோட்டத்தோடு அழிக்கிறதுக்கு போயிடும், இதுன்னா தரையிலே மேயும், நம்ம சொல்கிறத கேட்கும். புதுசாக ஒரு ஆள் வராங்கன்னு வச்சுங்களேன், உங்களை மாதிரி இப்போ மேய்ச்சல் முறையில் ஆடு இல்லாட்ட ஃபார்ம் வச்சு அதில் நிறைய புல் எல்லாம் உற்பத்தி பண்ணி அதில் அப்படி பண்ணுறது பெஸ்ட்டாக, அப்படி மேய்ச்சல் முறையில் பண்ணது தான் ரொம்ப பெஸ்ட்டாக? அப்படி பண்ணுறது மேய்ச்சல் முறையில் பண்ணுறதுன்னா காடு காடாக உலகம் பூரா போயிட்டே வரணும். அதுனா ஃபார்ம்னா ஒரே இடத்துல இருக்கலாம். செலவு வருமே ஃபார்ம்லாம் வச்சா? ஆமாம், செலவு வரும், கண்டிப்பாக செலவு வரும். நமக்கு இப்படி காட்டில் போய் மேய்க்கிறது கொஞ்சம் கஷ்டமாக, ஆள்கள் ஏசும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இருந்தாலும் இது வந்து ஆடு எல்லா இடமும் போகும்போது அந்த ஆட்டுக்கு காலு இதெல்லாம் கொஞ்சம் பலம் கிடைக்கும். நம்மலாம் டெய்லி ஒரு 10 கிலோமீட்டர்லாம் நடக்க வேண்டியது இருக்கும். குறைஞ்சது ஒரு 50 ஆடு வச்சு ஸ்டார்ட் பண்ணணும். 50 ஆடுனா எத்தனை பெட்டாடு எத்தனை ஆணாடு? ஒரு 50 ஆட்டுக்கு ஒரு கடா வச்சு ஸ்டார்ட் பண்ணலாம். அப்ராக்சிமேட்டாக இப்போ ஸ்டார்ட் பண்ணதில் வந்து இப்போ நீங்கள் சொன்னீங்களா மேய்ச்சல் முறை, ஆமாம், ஃபார்ம், இந்த ரெண்டில் எதை வச்சு பண்ணது பெஸ்ட்டாக தெரியுது உங்களுக்கு? மேய்ச்சல் முறையில் வச்சு பண்ணது தான் பெஸ்ட்டாக தெரியும். தீவன செலவு எல்லாமே கம்மியாகும். அது நம்ம டைமுக்கு தீவனம் கொடுக்கணும்ல, எவ்வளோ கொடுத்தாலும் தாங்காதுல்ல. அது ஒன்று இருக்குது. ஆமாம். இல்லை சில ஃபார்மில் வந்து காலையில் மதியம் சாயந்தரம் அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சம் வச்சு போட்டு எல்லா ஃபார்ம்லையும் பண்ணுறாங்கன்னா அது கொஞ்சம் வச்சு பண்ணுறாங்கன்னா அது செலவு நிறைய ஆகும். அவங்களுக்கு ஏக்கர் கணக்கில் பம்பு செட் இருக்கிறதுனால பண்ணது கொஞ்சம் ஆண் ஆடு வச்சு பண்ணலாம். பெண் ஆடெல்லாம் வச்சு பண்ணனா நஷ்டம்தான் இருக்கும். இடங்களை பொறுத்து நம்ம இப்போ ஒரு 5 ஏக்கர் 6 ஏக்கர் இருக்கும்னா நம்ம அதில் ஃபார்ம் வச்சு 4 கரையும் வேலை கம்பி வேலி போட்டு இது பண்ணலாம். தைரியமாக பண்ணலாம். தைரியம் பண்ணி அதிகமாக அந்த நோய் அதிகமாக வந்து ஆடுகள் இறப்பு அது கார்த்திகை மாதம் மார்கழி மழை டைம். அதுக்கு நீங்கள் முன்னக்கூட்டி என்ன மருந்துகள்லாம் யூஸ் பண்ணுங்க? நாங்கள் தடுப்பூசி போடுவோம். போட்டு? ஆமாம். உங்கள் நேரத்தை ஒதுக்கி எங்களுக்காண்டி ஒரு வீடியோ தந்ததுக்கு ரொம்ப நன்றி. ரொம்ப நன்றி.